சர்ச்சிபல் வாசல் மிஷன் 444 டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி பேங்க் எக்ஸாம் ஜெனரல் நாலேஜ் டெஸ்ட் பேப்பர் நம்பர் 80 பகுதி 80 வெற்றி வேண்டுமா? அரசு பணியாளர் தேர்வாணையத்திலிருந்து தேர்வுக்கான தேதி குரூப் 4க்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை 12 நடக்கும் அந்த தேர்வுக்கு 10ஆம் வகுப்பு அதற்கு மேல் உள்ளவர்கள் விஓ வில்லேஜ் ஆபீசர்ஸ் ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு தகுதியுடையவர்களாய் பரீட்சையை பாஸ் பண்ணுவதற்கு நாங்கள் எளிய முறையில் அனைத்து கேள்விப் பதிலையும் தந்து விடுகிறோம். இன்றைய தினத்திலிருந்து தொடர்ச்சியாக நீங்கள் தேர்வுக்கு தயாராகும்படி அனைத்தையும் தந்துவிடும். அன்புள்ள மாணாக்கர்களே, நீங்கள் வெற்றி பெற்று நல்ல ஒரு வேலையில் அமர்ந்து நீங்களே பலருக்கும் ஒரு ரோல் மாடலாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். இப்போது நாங்கள் தரும் தமிழ் பகுதி ஆங்கில பகுதியாக டிஸ்கிரிப்ஷன் சைடில் பிரிண்ட் அவுட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போது தமிழில் வெற்றி வேண்டுமா என்ற தலைப்பில் இதனை தருகிறோம். இது முதல் பகுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து உங்களுடைய தேர்வுக்கு எதெல்லாம் தேவையோ அத்தனையும் தந்து விடுவோம். அரசு பணியாளர்கள் யார்? அரசு பணியாளர்கள் என்றால் யார்? கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ். அரசு பணியாளர்கள் என்பது அரசின் பல்வேறு துறைகளில் வேலை செய்பவர்கள். இவர்கள் அரசு பணிகளை செய்து பொதுமக்களுக்கு தேவையான சேவைகளை வழங்கி நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிக்கிறார்கள். எடுத்துக்காட்டுகள்: மத்திய அரசு பணியாளர்கள் மத்திய அரசு துறைகளில் பணியாற்றுபவர்கள். உதாரணமாக, மத்திய அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்பட்டு அதிகாரிகள், மத்திய அரசு மருத்துவமனை ஊழியர்கள், கல்வி நிறுவனங்களில் பணிபுரியும் ஆசிரியர்கள் போன்ற. மாநில அரசு பணியாளர்கள் மாநில அரசு துறைகளில் பணியாற்றுபவர்கள். உதாரணமாக, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட அதிகாரிகள், தமிழ்நாடு அரசு மருத்துவமனை ஊழியர்கள், தமிழ்நாடு அரசின் கல்வி நிறுவனங்களில் பணிபுரியும் ஆசிரியர்கள் போன்றோர். சட்டமன்ற பணியாளர்கள் சட்டமன்றத்தின் பல்வேறு துறைகளில் பணிபுரியும் நபர்கள். உதாரணமாக, சட்டமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற செயலர், சட்டமன்ற அலுவலக ஊழியர் போன்றோர். நீதிமன்ற பணியாளர்கள் நீதிமன்றங்களின் பல்வேறு துறைகளில் பணிபுரியும் நபர்கள். உதாரணமாக, நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், நீதிமன்ற ஊழியர்கள் போன்றோர். காவல் பணியாளர்கள் காவல்துறையில் பணிபுரியும் நபர்கள். உதாரணமாக, காவலர்கள், காவல்துறை அதிகாரிகள், காவல்துறை ஊழியர்கள் போன்றோர். கல்வி பணியாளர்கள் கல்வித்துறையில் பணிபுரியும் நபர்கள். உதாரணமாக, ஆசிரியர்கள் போன்ற, அதாவது பொறியாளர்கள் பொதுப்பணியில் மற்றும் சில அரசு பணியாளர்கள் பல துறைகளில் பலவிதமான பணிகளை செய்து வருகிறார்கள். இப்போது நாங்கள் தர இருக்கும் ஒரு பட்டியல் மிக மிக முக்கியமான ஒன்றாகும். அதில் குடியரசுத் தலைவர்கள் இந்தியாவில் இதுவரை எத்தனை பேரோ அத்தனை பேருடைய பெயர்களும் அவர்கள் பணிபுரிந்த காலங்களையும் நாங்கள் தர இருக்கிறோம். இந்தியாவில் குடியரசுத் தலைவர் நாட்டின் தலைவர் ஆவார். அவர் நாட்டின் முதல் குடிமகன் என்று அழைக்கப்படுகிறார். இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 52 இந்திய குடியரசுத் தலைவர் இருப்பார் என்றும், பிரிவு 53 படி ஒன்றியத்தின் அனைத்து நிர்வாக அதிகாரங்களும் அவரால் நேரடியாகவோ அல்லது அவருக்கு கீழ் உள்ள அதிகாரிகள் மூலமாகவோ செயல்படுத்தப்படும் என்று கூறுகிறது. நவம்பர் 26, 1949 அன்று இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
ஜனவரி 26, 1950 அன்று நடைமுறைக்கு வந்தது. மாநிலத்தின் முதல் அரசியல் அமைப்புத் தலைவரான இந்திய குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் ஆவார். நன்றாக கவனியுங்கள். ஜனவரி 26, 1950 அன்று அரசியலமைப்புச் சட்டம் நடைமுறைக்கு வந்தது. மாநிலத்தின் முதல் அரசியல் அமைப்புத் தலைவராக இந்திய குடியரசுத் தலைவராக ராஜேந்திர பிரசாத்தை நியமனம் செய்தார்கள். இப்போது நாம் இந்திய ஜனாதிபதிகளின் பட்டியல் 1950 2024 வரையில் உள்ள ஒவ்வொருவருடைய பெயரும் அவர்களுடைய பணிக்காலம் எப்போது என்பதையும் கண்டுபிடிக்கிறோம். இதேபோல பிரதமர் அவர்கள் பற்றியும் கீழே தர இருக்கிறோம். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ளும் முக்கியமான பகுதியாக இருப்பதால் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். நம்பர் 1, ராஜேந்திர பிரசாத் 26/1/1950 முதல் 13/5/1962 வரை பணிபுரிந்தார். 2, சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் 13/5/1967 முதல் அவர் பணியாற்றினார். 3/5/1969 அவர் பணிக்காலம் முடிகிறது. 3, ஜாகிர் ஹுசேன் 3/5/1969 வரையில் பணிபுரிகிறார். வி.வி. கிரி செயலும் தலைவர் 20/7/1969 வரை பணிபுரிகிறார். முகமது இதயத்துல்லா செயல் தலைவர் 20/7/1969 முதல் 24 ஆகஸ்ட் 1969 வரை. 4, வி.வி. கிரி 24 ஆகஸ்ட் 1924 ஆண்டு வரை. 5, ஃபக்ருதீன் அலி அகமது 11 பிப்ரவரி 1977 வரை. பசப்ப தனப்ப செட்டி செயல் தலைவர் 25 ஜூலை 1977 வரை. நீலம் சஞ்சீவி ரெட்டி 25 ஜூலை 1982 வரை. 7, கியானி ஜெயில் சிங் 25 ஜூலை 1987 வரை. ஆர். வெங்கட்ராமன் 25 ஜூலை 1992 வரை. 9, சங்கர் தயாள் சர்மா 25 ஜூலை 1997. 10, கே.ஆர். நாராயணன் 25 ஜூலை 2002 வரை. 11, ஏ.பி.ஜே. அப்துல் கலாம் 25 ஜூலை 2007 வரை. 12, பிரதிபா பாட்டீல் 25 ஜூலை 2012 வரை. 13, பிரணாப் முகர்ஜி 25 ஜூலை 2017 வரை. 14, ராம்நாத் கோவிந்த் 25 ஜூலை 2022 வரை. 15, திரௌபதி முர்மு 25 ஜூலை 2022 வரை பதவி வகித்தார்கள். இவர்கள் பெயர்களை நீங்கள் ஆங்கிலத்தில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்திய பிரதமர்களாக யார் யார் இருந்தார்? 1, 1947 ஜவஹர்லால் நேரு. 2, 1964 குல்ஜாரிலால் நந்தா. 3, 1964 லால் பகதூர் சாஸ்திரி. 4, 1966 குல்ஜாரிலால் நந்தா. 5, 1966 இந்திரா காந்தி. 6, 1977 மொரார்ஜி தேசாய். 7, 1979 சரண் சிங். 8, 1980 இந்திரா காந்தி. 9, 1984 ராஜீவ் காந்தி.
10 1989 விஸ்வநாத் பிரதாப் சிங். 11 1990 சந்திரசேகர். 12 பி.வி. நரசிம்ம ராவ் 1991. 13 அடல் பிகாரி வாஜ்பாய். 14 1996 எச்.டி. தேவகவுடா. 15 1997 ஐ.கே. குஜ்ரால். 16 1998 அடல் பிகாரி வாஜ்பாய். 17 2004 டாக்டர் மன்மோகன் சிங். தற்போது நமது பிரதமராக இருப்பவர் நன்றாக தெரியும், பிரதமர் மோடி, நரேந்திர மோடி அவர்கள். ஓகே, இப்போது நாம் என்ன இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எதனை முன்னிறுத்தி சிறப்பு இயல்புகளாக வைக்கப்பட்டுள்ளது என்பதை சற்று கவனிப்போம். நமது இந்திய சட்டம் சிறப்பு இயல்புகள் நீளமான எழுதப்பட்ட ஆவணம், பல்வேறு நாடுகளிலிருந்து பெறப்பட்டவை, நெகிழும் மற்றும் நெகிழா தன்மைகளின் ஒருங்கிணைப்பு, கூட்டாட்சி ஒற்றையாட்சி கலப்பு, பாராளுமன்ற அமைப்பு, நாடாளுமன்ற இறையாண்மை, நீதித்துறை மேலாண்மை, ஒருங்கிணைப்பு, ஒருங்கிணைந்த மற்றும் சுதந்திர நீதித்துறை, அடிப்படை உரிமைகள், வழிகாட்டு நெறிமுறை விதிகள், அடிப்படை கடமைகள், சமதர்ம சமயசார்பற்ற நாடு, அனைவருக்கும் வாக்குரிமை, ஒற்றை குடியுரிமை, தன்னாட்சி அமைப்புகள், நெருக்கடிக்கால நியதிகள், மூன்றடுக்கு அரசாங்க அமைப்பு, கூட்டுறவு அமைப்புகள், முகப்புரை, இறையாண்மையுடைய ஒரு ஜனநாயக குடியரசு. ஆகவே நமது அரசியல் அமைப்பு சட்டத்தில் இவ்வாறு பல விதமான ஒரு தலைப்புகளில் முக்கிய அம்சங்கள் பூராவையும் நமக்கு தெரியும். டாக்டர் அம்பேத்கர் அனைத்தையும் ஒருங்கிணைத்து தந்து இருக்கிறார் என்பதுதான் முக்கியம். ஒரு இறையாண்மை கொண்ட நாடாக இருப்பதால் சர்வதேச சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட முறைகளின்படி இந்தியா இப்போது பார்த்தோமானால் வெளிநாட்டுகளில் நாம் எவ்வாறு நமது தொடர்பை வைத்து கொண்டிருக்கிறோம், நமது சட்டத்தின் பிரகாரம் இறையாண்மையை பற்றி சொன்னோமே, அதற்கு ஒரு தகவலை கொடுக்கிறோம், நன்றாக குறித்துக் கொள்ளுங்கள். ஒரு இறையாண்மை கொண்ட நாடாக இந்தியா இருப்பதால் சர்வதேச சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட முறைகளின்படி இந்தியா வெளிநாட்டு பகுதிகளை பெற முடியும். அதாவது 1 உடன்படிக்கையின் மூலம் விட்டுக் கொடுத்தல், 2 சுவாதீனப்படுத்திக் கொள்ளல், ஆக்குபேஷன், 3 கீழ்ப்படுத்துதல், சப்ஜுகேஷன், 4 கையகப்படுத்துதல், அக்விசிஷன், 5 கையகப்படுத்தல், 5 விதிமுறை உண்டாக்குதல், பிரிஸ்கிரிப்ஷன் போன்ற முறைகள் மூலம் பெற முடியும். எடுத்துக்காட்டாக அரசியல் அமைப்பு தொடங்கிய காலத்திலிருந்து இதுவரை வெளிநாட்டு பகுதிகளான தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி, கோவா, டையூ டாமன், புதுச்சேரி மற்றும் சிக்கிம் பகுதிகள் பிற நாடுகளின் கட்டுப்பாட்டில் இருந்து நீக்கப்பட்டது, நம் இந்தியாவோடு சேர்க்கப்பட்டது. அன்புள்ளவர்களே, நாங்கள் உங்களுக்கு தெளிவான முறையில் இது முக்கியமான பகுதி, நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து வைத்து கொண்டுதான் தேர்வு எழுத செல்ல வேண்டும். இதை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் சைடில் ஆங்கிலத்திலும் தந்திருக்கிறோம், தெளிவாக கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய வெற்றி நிச்சயம். தொடர்ந்து இந்த வீடியோக்கு தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து பகுதிகளும், அனைத்து ஜெனரல் நாலேஜ், ஹிஸ்டரி, இந்தியன் பாலிடிக்ஸ் அத்தனையும் தமிழ் முதற்கொண்டு ஆங்கிலத்தில் எழுதுவது முதற்கொண்டு நாங்கள் கற்றுத்தருகிறோம். இதுவரை நிறையா 70 வீடியோ கிட்ட நம் சர்வீஸ் கமிஷனுக்காகவே போட்டிருக்கிறோம். நன்றாக
பயன்படுத்திக் கொள்ளுங்க. நன்றி.